Impex பிராண்டோட ரீசார்ஜபிள் ஃபேன் பார்க்கவே ரொம்ப காம்பாக்ட்டா Black and White டோன்ல ரொம்ப சூப்பரா இருக்கு. பேட்டரியில ரன் ஆகக்கூடிய இந்த ஃபேன் உங்களுக்கு 1 இயர் வாரண்டி கொடுத்துறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இதுல USB சார்ஜிங் போர்ட் கொடுத்ததனால உங்க வீட்ல இருக்கிற சார்ஜிங் கேபிள்ல ஈஸியா அதை சார்ஜ் பண்ணிக்க முடியும். இந்த ரீசார்ஜபிள் ஃபேன்ல ஸ்பீட் லெவல்ஸ் 2 கொடுத்திருக்காங்க. அண்ட் இது கூடவே எமர்ஜென்சி லைட்டுமே கொடுத்திருக்காங்க. சோ இதுவுமே ஃபர்ஸ்ட் வாட்டி நீங்க பிரஸ் பண்ணும்போது ரொம்ப பிரைட்டா இருக்கும். அண்ட் செகண்ட் டைம் லைட் லோவா இருக்கும். சோ ஃபேனுக்கும் அதே மாதிரி தான். ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப லோ ஸ்பீட்ல இருக்கும். செகண்ட் வாட்டி பிரஸ் பண்ணும்போது ஹை ஸ்பீட்ல இருக்கும். இந்த ஃபேனோட பையிங் லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணிருக்கோம். அதன் மூலமா நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ற எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம ஜெகன் மெட்டல் மார்ட் மூலமா ஃப்ரீயா ஹோம் டெலிவரி செய்றோம்.